அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் வினோத். உங்களுக்கு அடிக்கடி இந்த புளித்த ஏப்பம் பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஒரு சில உணவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. முதல் விஷயம் கார்பனேட்டட் கூல்ட்ரிங்க்ஸ், சோடா இருக்கக்கூடிய குளிர்பானங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. இரண்டாவது மைதா நிறைந்த பொருட்கள், பிஸ்கட் ஆகட்டும், கேக் ஆகட்டும், இல்லை இந்த பிரெட் வகைகளாகட்டும், இதை தவிர்ப்பது நல்லதுங்க. மூன்றாவது, நீங்கள் ஸ்மோக்கிங் செய்வீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நிறுத்த ட்ரை பண்ணணும். நான்காவது, கிழங்கு வகைகள், உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகளை தவிர்ப்பது நல்லதுங்க. ஒரு சிலருக்கு பால் பொருட்கள் எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி புளித்த ஏப்பம் ஏற்படும். அவங்க அந்த பால் பொருட்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது. கடைசியாக ப்ரோபயோட்டிக்ஸ், நுண்ணுயிரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுங்க. ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னென்னா, உணவை கரெக்டான நேரத்துக்கு எடுங்க. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை ப்ராப்பராக மென்று சாப்பிடுங்க. இதுவே இந்த புளித்த ஏப்பத்தை தவிர்க்கும்.